அவசியம் இங்க பண்ணினா கிடைச்சிருமான்னா நிச்சயமா கிடைக்கும். இந்த யோக வாசிட்டத்துக்குள்ள நுழைந்து விட்டாலே போறோம், அவன் ஞானம் பெறாமல் வெளியிலேயே போக முடியாது என்பதற்காக சொல்றார். விசாரே கிருதே சகல துக்க பரீட்சையோ, நீ அனாயாசமாக நீ இந்த விசாரத்தை பண்ணுவாயானால், இந்த விசாரம் பண்றதுனாக்க இதுக்கு ஒண்ணு நீ சமப்படவே வேண்டாம். பின்னாடி இந்த விசாரம் பண்றதுக்கு மனச பக்குவப்படுத்துறதுக்கு தான் எல்லா யோக சாதனங்களும் எல்லா கர்மங்களும். அந்த பக்குவம் அடைஞ்சாச்சுன்னா அப்புறம் விசாரம் தான். விசாராதேவ ஞானம்னு சொல்லியிருக்காரு ஆச்சாரியார். ஆகினால இந்த விசாரம் பண்ணு, பியூர் இன்டெலக்சுவல் என்கொயரி. விசாரே கிருதே சகல துக்க பரீட்சையோ, எல்லா துக்கங்களும் உன்னை விட்டு ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம் என்பதான 3 வகையான துக்கங்களும் உன்னை விட்டு அவசியம் இங்க பண்ணினா கிடைச்சிருமான்னா நிச்சயமா கிடைக்கும். இந்த யோக வாசிட்டத்துக்குள்ள நுழைந்து விட்டாலே போறோம், அவன் ஞானம் பெறாமல் வெளியிலேயே போக முடியாது என்பதற்காக சொல்றார். விசாரே கிருதே சகல துக்க பரீட்சையோ, நீ அனாயாசமாக நீ இந்த விசாரத்தை பண்ணுவாயானால், இந்த விசாரம் பண்றதுனாக்க இதுக்கு ஒண்ணு நீ சமப்படவே வேண்டாம். பின்னாடி இந்த விசாரம் பண்றதுக்கு மனச பக்குவப்படுத்துறதுக்கு தான் எல்லா யோக சாதனங்களும் எல்லா கர்மங்களும். அந்த பக்குவம் அடைஞ்சாச்சுன்னா அப்புறம் விசாரம் தான். விசாராதேவ ஞானம்னு சொல்லியிருக்காரு ஆச்சாரியார். ஆகினால இந்த விசாரம் பண்ணு, பியூர் இன்டெலக்சுவல் என்கொயரி. விசாரே கிருதே சகல துக்க பரீட்சையோ, எல்லா துக்கங்களும் உன்னை விட்டு ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம் என்பதான 3 வகையான துக்கங்களும் உன்னை விட்டு